நான் ஆடுறேன் வாத்தியார. டேய் நான் ஆடுறேன் டாடி, நான் ஆடுறேன். Go on, tell them. ஏய் என்னங்கடா ஆளாளுக்கு என் வாத்தியார பல்லு பிடிச்சு பாக்குறீங்களா? ஏ வேம்பிடு, உன்னை அடிச்சு நான் தூக்குறேன்டா. இங்க என்ன நடக்குது? ஏறங்க இந்த பையனை நம்பி ஆட்டை கேட்டுன்னு வந்தவாரு, அதை கூட விட்டுடலாம். நேத்து மழையில முளைச்ச காலம் மாறுற மாதிரிங்கிற வேம்புலி அச்சு சாத்திரி வேண்டாம். என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்? ஆட்டோகிராம பேசினிக்கிற ஸ்டேஜ்ல ஏறி புட்பாக் பண்றப்ப எதுல இருக்க ஒரு குத்து அத வாங்கி மறுபடியும் ஸ்டாமினாட தரத்துக்குதுல அப்படி செஞ்சு கெழிச்சு இத்தனை வருஷமாங்க நின்னுக்கிறோம். தம்மா குர்தாவ அவனை வச்சு நாட்டி பாடி நிக்கிறேன். ரோஸ போய் 2 ரவுண்ட்ல முடிச்சியா? வாத்தியார ரோஸ் கூட ஆடி 2 ரவுண்ட் தாண்ட சொல்லு. நான் ஆடுறேன் அவன் கூட. He said it, He said it. That's it. Match is fixed. Yeah, what do I thought?